ஓம் நமச்சிவாய. எம் குமரவேல். கடவுள் தூணுலேயும் இருப்பான், துரும்புலேயும் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநல பாதிக்கப்பட்டவங்கள பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்களுக்கு வேறு எந்த சுயநலமும் தெரியாது. ட்ரெஸ்ஸு, உடுத்துறது எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்களுக்கு ஒரு 2 விஷயம் தெரியும். தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு எப்பேற்பட்ட புத்தி சுவாதீனம் இல்லாதவங்களுக்கும் அது கண்டிப்பாக தண்ணிங்கிற ஒரு விஷயமும், சாப்பாடுங்கிற ஒரு விஷயமும் அவங்களால கண்டிப்பாக அந்த உடல் ரீதியாக உணர முடியும். இந்த ஒரு கடவுள் எல்லா இடத்துலையும் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி, எல்லா ஜீவராசிக்கும் ஒரு பொது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அந்த சிந்தனையை, அந்த ஒரு சக்தியை அவங்க மனசில் பதிச்சிருக்காரு. அப்படிங்கிற அவங்கள நம்ம யாரும் தவறாக பைத்தியம் அப்படின்னு சொல்கிறது கூட தவறு தான். இந்த ஒரு ஆற்றல் கூட அவங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்காருன்னா அதுக்கும் ஒரு காரணங்கள் அனைத்தும் இருக்குது. ஓம் நமச்சிவாய.